ஹாய் காய்ஸ், இந்த வீட்டில் நம்ம என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம டெய்லியும் சரி இதில் நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணுறீங்களா பாருங்கள். அது வந்து என்னென்ன இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ, ஒரு மெயினான வீடியோ கூட சொல்லலாம். சரி, மறக்காமல் நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து லைவ் போடல தான் வந்தேன். அதுக்கு தான் பார்த்திங்கன்னா அந்த வீடியோ வந்து நான் போடலான்னு இருந்தேன். சரி, நம்ம வந்து வாய்ஸ் கொடுத்தே நம்ம போட்டுடலாம் சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, அதுவும் நான் டெய்லி வந்து என்னென்னலாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சரி நான் என்னென்னலாம் அப்படி லைவாக போல தான் பார்த்தேன். சரி, நம்மளால் அது முடியல. ஏன்னா வந்து கேமரா ஹேண்டில் பண்ண முடியல. அதனாலே பார்த்திங்கன்னா நம்மளால் போட முடியல. சரி, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நம்ம டெய்லியும் என்னென்னலாம் வந்து செக் பண்ணணும் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக அதை செக் பண்ணி ஆகணும். டெய்லியும் என்னென்ன வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஃபுட்டில் வந்து அதாவது நம்ம பேட்ஸுக்கு இதில் வந்து எப்போவுமே சரிங்க, நீங்கள் வந்து தினை இருக்குதான்னு வந்து பாருங்கள். தினை இல்லாமல் பேட்ஸுக்கு இதில் இருந்தால் பேட்ஸ் வந்து அதாவது அது எனர்ஜி லெவல் வந்து கம்மியாகும். அதுவும் நீங்கள் பார்த்துங்க, வீக் ஆகிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேட்ஸ் இதில் வந்து நீங்கள் தினை வைக்கிறீங்கன்னா அந்த தினைத்தூளை வந்து நீங்கள் வந்து அந்த நல்லா ஊதிட்டு வைங்க. ஏன்னா ஒரு சில பேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தினைத்தூள் இருந்தால் பார்த்திங்கன்னா அதால் வந்து அந்த தினையை வந்து எடுக்க முடியாது. தினைத்தூள் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த தினையும் பார்த்திங்கன்னா அடியில் போய்டும், தினைத்தூள் தான் மேலே இருக்கும். அந்தமாரி டைமில் வந்து பேட்ஸ் வந்து சாப்பிடாமல் இருக்கனாலே பார்த்திங்கன்னா அது எனர்ஜி லெவல் வந்து கம்மியாகவும் வீக் ஆகும். அதேமாரி சிக்ஸ்லாம் இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா பாட்டுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை செக் பண்ணியே ஆகணும். ஏன்னா தினை வந்து எப்போவுமே ஃபுல்லாகவே வைங்க, அந்த தோலை நல்லா ஊதிட்டு வைங்க. ஏன்னா சிக்ஸ் யூஸ்ஃபுல்லாக அது மெயினாக இருக்கணும். தினை வந்து பார்த்திங்கன்னா அது ஃபுட்டு. அப்படி இல்லைனா சொல்கிறேன், சிக்ஸ் வந்து இறகிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே நீங்கள் ஃபுட்டை செக் பண்ணி ஆகணும். கண்டிப்பாக நீங்கள் ஃபஸ்ட்டு அதான் நீங்கள் செக் பண்ணணும். சரி, ஓகேவா. அதுக்கப்புறம் வந்து என்னென்ன வந்து பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இருப்பீங்க நம்ம வந்து தண்ணி வந்து எவ்வளோ க்ளீனாக வச்சேன்னு, அதாவது அது வந்து சுட தண்ணி. ஏன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் சரியான மழை. அதனாலே பார்த்திங்கன்னா வந்து சூடு பண்ணி நல்லா வெதுப்பாக கொடுத்தேன். நல்லா கொதிக்க வச்சு பேட்ஸ்க்கு வந்து நல்லா கொடுத்தேன். ஒரு ஆரோக்கியமான ஒரு தண்ணினா இது ஒன்று தான். பேட்ஸுக்கு வந்து ஒரு ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் சரி, இந்த மழை டைமில் வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு நம்ம வந்து வைக்கணும்னா இந்த நல்லா ஒரு நீங்கள் வாட்டரை நல்லா சூடு பண்ணி வைங்க, வெதுப்பாக வைங்க பேட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து வைக்கிற பாத்திரம், அதாவது நீங்கள் வந்து ஒரு வாட்டர் பாத்திரம் சொல்கிறேன், நீங்கள் தண்ணி பாத்திரம் சொல்கிறேன் பேட்ஸ்க்கு வைப்பீங்களே, அதை வந்து நீங்கள் எப்போவுமே நல்லா சுத்தமாக வைங்க. எப்பயுமே அந்த பாத்திரத்தை நல்லா க்ளீன் பண்ணுங்கள் டெய்லியும். நான் அப்போ தான் பண்ணுவேன். சுடு தண்ணி வந்து வச்சுருவேன். அதாவது ஹீட்ரு தான் நான் வந்து சூடு பண்ணி கொடுப்பேன் பேட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க வச்சு. தண்ணி வந்து மீறும். அதில் வந்து என்ன பண்ணுவோன்னா, அந்த தண்ணி பாத்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா அதை நல்லா கழுவிட்டு அந்த சூடு தண்ணியில் வந்து நல்லா கழுவிட்டு, ஏன்னா ரொம்ப குழன்னு இருக்கும் அந்த பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா. நல்லா அதாலே பார்த்திங்கன்னா முக்கால்வாசி டிசீஸ் வந்து பரவும். அதனாலே பார்த்திங்கன்னா நல்லா இது பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு சுடு தண்ணி வந்து ஊற்றுவேன். நீங்களும் சரி ப்ராப்பராக இதுவும் நீங்கள் செக் பண்ணணும். இதால் தான் பார்த்திங்கன்னா பேட்ஸ் வந்து வீக் ஆகிறதுக்கு, அதாவது வீக்லாம் இல்லை, ஃபீவர் வரத்துக்கு அதிக சான்ஸ் இருக்குது. இந்த மழை டைமில் வந்து பார்த்திங்கன்னா பேட்ஸ்க்கு வந்து ஃபீவர் வரத்துக்கு அதிக சான்ஸ் இருக்குது. எப்போவுமே நீங்கள் அந்த வாட்டரை வந்து நல்லா க்ளீனாகவும் நல்லா சூடு பண்ணி வைங்க. எப்போவுமே சீசனுக்கு ஏற்ற மாதிரி வைங்க. இப்போ வந்து மழை டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்தமாரி கொதிக்க வச்சு கொடுத்தோம்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் பேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா. நம்ம வெயில் டைம்லையும் சரி நம்ம நார்மல் வாட்டர் வைக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் மழை டைமில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நீங்கள் கொதிக்க வச்சு பேட்ஸ்க்கு வந்து கொடுங்க. அதாவது நல்லா க்ளீன் பண்ணுங்கள், அந்த பாத்திரத்தை க்ளீன் பண்ணிட்டு கொடுங்க. ஏன்னா முக்கால்வாசி பேர் க்ளீன் பண்ணாமல் கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா பேட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட டிசீஸ் வந்து வருது. ஏன்னா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணியே ஆகணும். வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி ஆகணும். என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா பேட்ஸ் வந்து காலையில் வந்து நீங்கள் செக் பண்ணுறீங்கன்னா பேட்ஸ் வந்து எல்லாமே சரி, எல்லா பேட்ஸும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கா நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். ஏன்னா காலைல டைமில் தான் பார்த்திங்கன்னா பேட்ஸ் வந்து நல்லா சுறுசுறுப்பாக நல்லா ஆக்டிவாக இருக்கும். அந்தமாரி டைமில் தான். ஏன்னா ஒரு சில பேர் செக் பண்ணாமல் இருந்தாலே பார்த்திங்கன்னா பேட்ஸ் வந்து இன்றைக்கி இருந்த பேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நைட்டுக்குள்ளே, அதாவது ஒரு 2 நாள் 3 நாள் இருக்குது செத்து போயிடுச்சு நீங்கள் நினைப்பீங்க. அது வந்து என்ன ரீசன் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து டெய்லி ப்ராப்பராக செக் பண்ண மாட்டோம். பேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கா, நல்லா ஆக்டிவாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ண மாட்டீங்க. நீங்கள் செக் பண்ண விடுறதுனால தான் பார்த்திங்கன்னா ஏதாவது பேட்ஸ்க்கு வந்து டிசீஸ் வந்திருக்கும். அதாலே பார்த்திங்கன்னா மற்ற பேட்ஸ்க்கு வந்து டிசீஸ் பரவறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. ஏன்னா எனக்கும் அந்தமாதிரி நடந்திருக்கு. அதனால தான் சொல்கிறேன். நீங்களும் சரி ப்ராப்பராக வந்து நீங்கள் வந்து செக் பண்ண போகிறீங்கன்னா பேட்ஸும் நீங்கள் செக் பண்ணி வேணும். ஏன்னா பேட்ஸ் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும், அதாவது பார்த்திங்கன்னா நல்லா ஆக்டிவாக இருக்கணும், நல்லா ஃபுட் எடுக்குதான்னு வந்து செக் பண்ணுங்கள். இதான் நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள் பேட்ஸ்குள்ளே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா. சரி, அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன வந்து பண்ணணும் வந்து பார்த்திங்கன்னா, எக்ஸ்ட்ரா வந்து ஃபுட்டு வைப்போம் பேட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா. அதாவது வந்து கோதுமை, இந்த கீரை, அதாவது எக்ஸ்ட்ரா ஃபுட்டு வைப்போம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மழை டைமுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃபுட்டு வைக்கணும். அதே மாதிரி வெயில் ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஃபுட்டு வைக்கணும். அதேமாதிரி பனி காலத்தும் சரி நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்டு வைக்கணும். நீங்கள் ஃபுட்டு வந்து கரெக்டாக டெய்லியும் சரி ப்ராப்பராக இதே ஃபுட்டு தான் நீங்கள் கொடுத்துருந்தீங்க. அதாவது மழையிலையும் சரி நீங்கள் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்தமாரி இந்த கீரை அந்த குளிர்ச்சி ஐட்டமாக கொடுக்குறதுனால பார்த்திங்கன்னா பேட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா லூஸ் மோஷன் ஆகிறதுக்கோ அதாவது பார்த்திங்கன்னா ஃபீவர் வந்து சிக்கா நோய் வரத்துக்கும் அதிக சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பேட்ஸ்க்கு வந்து ஒரு ஃபுட்டை வைக்கிறீங்கன்னா, இப்போ வந்து கோதுமை நீங்கள் வைக்கிறீங்க, அந்த பச்சை பயிறு அதாலும் சரி எதாவது சரி,
அதாவது ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் மட்டும் வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வைக்காதீங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னா, அதாவது அது ஊச வாசனை வந்துடும். அதாவது கெட்ட பாக்டீரியா அதாவது பாக்டீரியா வரதுனால பார்த்தீங்கன்னா பேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் மோஷன் ஆகிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. அதனாலே சரி நீங்கள் வந்து ஒரு ஃபுட்டை வைக்கிறீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் இல்லை ஒரு 2 மணி நேரம் கூட வைங்க. அதாவது எல்லா ஃபுட்டுமே அது வந்து சாப்பிட்டு போயிட்டு ஃபீட் பண்ணோம் சிக்ஸுக்காக இருந்தாலும் சரி. அது விட பார்த்தீங்கன்னா 2 மணி நேரத்துக்குள்ளே எல்லாமே பண்ணிவிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே எடுத்துடுங்க. ஏன்னா ஊச வாசனை அடிக்கும் உங்களுக்கே தெரியல. அதான் மாதிரி நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு வைக்கக்கூடாது கேஜுக்குள்ளேயே சரி எப்பவுமே சரி. இதுவும் நீங்கள் செக் பண்ணுங்கள். அதாவது எக் ஃபுட் கூட தான் சொல்கிறேன். எக் ஃபுட் வந்து ஒரு சூப்பரான ஃபுட்டு. அது வந்து நீங்கள் மழை டைம்லையும் குடிக்கலாம், வெயில் டைம்லையும் குடிக்கலாம், எந்த சீசன்லையும் சரி நீங்கள் எக் ஃபுட் வந்து நீங்கள் பேட்ஸ்க்கு வந்து தாராளமாக கொடுக்கலாம். அதனால ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இதை வந்து நீங்கள் கரெக்டாக செக் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா, நம்ம வந்து ஒரு செப்பரேட்டாலும் சரி, ஒரு காலிங் செட்டப்லயும் சரி, நீங்கள் வந்து கேஜில் அதாவது பேட்ஸ் வந்து சிக்ஸை ஹேட்ச் பண்ணிடுச்சுன்னா சொல்கிறேன். எப்போவுமே சரி நான் வந்து டெய்லியும் சரி சிக்கை வந்து செக் பண்ணுவேன். சிக்ஸ் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கான்னு வந்து செக் பண்ணுவேன். ஏன்னா இப்போ தான் செக் பண்ணாமல் முடியாதது தான் இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிடுச்சு. அந்த ரெயின்போவோட பேர் வந்து ஒரு சிக்ஸ் வந்து இறந்து போயிடுச்சு. ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். நம்ம ஒரு கடைசி சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹேட்ச் ஆகி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் வந்து இறந்து போயிடுச்சு. அதோட பார்த்தீங்கன்னா கரெக்டாக எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த சிக்ஸ் எடுக்க சொல்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப நாற்று அடிச்சுது. அதனால் என்னென்ன பிரச்சனை வந்து அப்படின்னா மற்ற பேட்ஸ்க்கும் சரி டிசீஸ் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது இறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா அந்த சிக்ஸை நீங்கள் கண்டுக்காமல் விட்டிங்கன்னா இறந்த சிக்ஸை வந்து நீங்கள் கண்டுக்காமல் விட்டிங்கன்னா சொல்கிறேன் சிக்ஸே இறக்கிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. அது உள்ளே இருக்கிற சிக்ஸே இறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது ஃபீமேலுக்கும் சரி அந்த என்ன ஒரு ப்ராப்ளம் ஆகும். அந்த அதாவது டிசீஸ் வரதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. அந்த சிக்ஸை நீங்கள் கண்டுக்காமல் விட்டிங்கன்னா. ஏன்னா அந்த சிக்ஸை வந்து அந்த பாட்டுக்குள்ளே இருந்தாலே பார்த்தீங்கன்னா காற்றும் போகாமல் அதாவது ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதிலே பார்த்தீங்கன்னா அழுகி போயிடும். ரொம்ப வாசனை இருக்கும். அதனாலே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த சிக்ஸை நீங்கள் வந்து தூக்கி போட்டுவிடுங்க. எப்போவுமே சரி சிக்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து பாட்டுக்குள்ளே நீங்கள் செக் பண்ணி ஆகணும் டெய்லியும் சரி. ஏன்னா சிக்ஸ் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. அதாவது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா நம்ம வந்து நெக்ஸ்ட் அவுட் ஆகிற சிக்ஸை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து நோட் பண்ணணும். அதாவது ஃபீமேல் சிக்ஸ்லாம் வந்து நெக்ஸ்ட் அவுட் ஆகிடுச்சுன்னா என்ன ஆகுன்னா மற்ற பேட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா என்ன ஆகுனா அந்த மற்ற ஃபீமேல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொத்தி விடும். அது வந்து நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணுங்கள். ஏன்னா ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அடல்ட்டு ஃபீமேல்லாம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு அது பேரண்ட்ஸில் ஒன்றே பண்ணாது. மற்ற ஃபீமேல் சொல்கிறேன். அந்த ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் அவுட் ஆகிற ஃபீமேல் சிக்ஸை வந்து என்ன பண்ணணும்னா மற்ற ஃபீமேல் வந்து கொத்தி விடுறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. மேலே கூட விட்டுடும். அதாவது பார்த்திங்கன்னா இந்த ஃபீமேல் சிக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிடும். இந்த ஃபீமேல் பேட்ஸ் மற்ற ஃபீமேல் பேட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து அதுக்கப்புறம் சரி நான் வந்து இதை மெயினாக ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும் நான் சொல்ல. அதுக்கப்புறம் கேஜ் வந்து நல்லா பார்த்துக்கணும். கேஜ் வந்து நல்லா க்ளீனாக இருக்கான்னு பாருங்கள். க்ளீன் இல்லைனா பேட்ஸ்க்கு வந்து டிசீஸ் வரதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. ஏன்னா கேஜை வந்து நீங்கள் வாரத்துக்கு 1 டைம் ஆச்சு க்ளீன் பண்ணணும். நீங்கள் அப்படியே விட்டு வச்சுருந்தீங்கன்னா சொல்கிறேன் ரொம்ப கேஜ் வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. பேட்ஸோட பாத்ரூம் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா வாசனை வரும். அந்த வாசனையிலே பார்த்திங்கன்னா பேட்ஸ்க்கு வந்து பாக்டீரியா பரவு எதனா டிசீஸ் வரதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. அதனால சரி நீங்கள் கேஜை வந்து ப்ராப்பராக வச்சுருக்க பாருங்கள். ஏன்னா கேஜ் வந்து நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணியே ஆகணும். அதுக்கப்புறம் பாட்டும் சரி நீங்கள் வந்து பேட்ஸ் கேஜில் வந்து சிக்ஸ் இருந்து பாத்ரூம் வந்து அதிகமாக இருந்தால் அந்த பாட்டிலேருந்து அந்த சிக்ஸை வெளியே எடுத்து நீங்கள் பாட்டும் க்ளீன் பண்ணி வச்சு தான் ஆகணும். இதுதான் நீங்கள் ப்ராப்பராக பண்ணிங்கன்னா பேட்ஸ் வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் சரிங்க நீங்கள் வந்து இது கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அதாவது நீங்கள் சீக்கிரமாக ஏஞ்சிக்கணும். பேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து ஏஞ்சிரும். ஏன்னா உங்களுக்கே தெரியும் நம்ம வைல்டு காட்டில் வர பேட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா 5 மணிக்கே ஏஞ்சிரும். அதேமாதிரி தான் நம்ம பட்ஜிஸும் சரி அதுவும் குயிக்காகவே ஏந்துடும். நீங்கள் குயிக்காக வந்து ஃபுட்டை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணணும். ஓகேவா? இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். தண்ணியிலேருந்து எல்லாமே சரி ப்ராப்பராக நீங்கள் வச்சிட்டிங்கன்னா பேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அது ஃபுட்டில் கரெக்டாக வந்து எடுக்கும். நீங்கள் அதை தவிர்த்து நீங்கள் ஒரு 8 மணிக்கு 9 மணிக்கெலாம் நீங்கள் வந்து இது பண்ணிங்கன்னா அது வந்து என்ன பண்ணால் அதே ஃபுட்டை சாப்பிட்டு அதுக்கப்புறம் அதே வாட்ரு குடிச்சு பார்த்திங்கன்னா நேற்று வச்ச வாட்ரு அதே குடிச்சு அதுக்கப்புறம் ஃபுட்டை வந்து விட்டுடுங்க. அதே வாட்டர் குடினாலே பார்த்திங்கன்னா பேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிசீஸ் பரவத்துக்கு அதிக சான்ஸ் இருக்குது. அதனாலே சரி நீங்கள் வந்து எப்போவுமே சரி சீக்கிரமாக ஏஞ்சி அந்த பேட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு 7 மணி இல்லை 6 மணிக்கு எப்போவுமே சரி அந்தமாதிரி டைமில் ஏஞ்சி பேட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டுலேருந்து வாட்டர் வரைக்கும் நல்லா சேஞ்ச் பண்ண பாருங்கள். இதுதான் சரி இதுவே நீங்கள் டெய்லியும் பண்ணிங்கன்னா போதும் உங்கள் பேட்ஸும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதே வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னு தெரியல. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு முக்கியமான விஷயம்லாம் சொல்லியிருப்பேன். அதாவது உங்களுக்கு தேவைப்படுற விஷயம் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.